கிரேக்க நாட்டின் அரசருக்கு மகனாக பிறந்தவர் அலெக்சாண்டர். அவருடைய சிறு வயதில் அவருடைய தாய் இறந்துவிட்டார். அந்த இடத்திற்கு சித்தி வந்தாள். மகா கொடுமைக்காரியாக வந்தாள். அவருடைய 16வது வயதில் ஒரு நாள் அனைவரும் மேசையில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தனர். அலெக்சாண்டரின் தந்தை, சித்தி, சித்தியின் மகன், சித்தியின் தாய் தந்தையர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் அனைவரும் இருந்தனர். சித்தியின் சகோதரி சொன்னால், அடுத்த கிரேக்க நாட்டின் இளவரசன் உன் மகன்தானே அக்கா என்றாள். அதற்கு சித்தி, ஆமாம், என் மகன்தான் இளவரசன். அரசரின் முதல் மனைவிக்குத்தான் அரசால தகுதியில்லாத ஆண் குழந்தை அல்லவா பிறந்துவிட்டது. அதனால் என் மகன்தான் இளவரசன் ஆவான். அலெக்சாண்டரை வேண்டுமானால் யாராவது ஆணுக்கு திருமணம் செய்து வைத்து விடலாம் என்று சொல்ல அனைவரும் சத்தமாக சிரித்தனர். அலெக்சாண்டரின் தந்தை எதுவுமே சொல்லாமல் சாப்பிட்டு கொண்டிருந்தார். அலெக்சாண்டருக்கு வந்தது கோபம். எழுந்து சாப்பாட்டு மேசையை தூக்கி போட்டுவிட்டார். எனக்கு அரசால தகுதி இல்லை. அலெக்சாண்டர் என்ற என்னுடைய பெயரை சொன்னாலே முழு உலகம் தெரியும் அளவிற்கு நான் மாவீரனாக அரசாள்வேன் என்று சபதம் செய்தார். வீட்டை விட்டு வெளியே வந்தவர் தன் போலே 16 வயது நிரம்பிய இளைஞர்களை கொண்டு ஒரு வீரப்படையை உருவாக்கினார். முதலில் அவர் தந்தையின் மீதே படையெடுத்தார். தந்தை, சித்தி, சித்தியின் மகன், அவளுடைய தாய் தந்தையர்கள், சகோதரர்கள், சகோதரியர்கள் எல்லோரையுமே கைது செய்து சிறையில் அடைத்தார். அவருடைய முதல் வெற்றி அதுதான். அது அவருக்கு நிறைய உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் ஏற்படுத்தியது. அவருடைய வீரர்கள் எல்லாம் சாதாரணமானவர்கள் இல்லை, மாபெரும் வீரர்கள். தலைவராக அலெக்சாண்டரே இருந்தார். மிகச்சிறந்த வழிகாட்டியாகவும் இருந்தார். 75% உலகத்தையே வென்றார். இதுவரை யாருமே இவ்வளவு பரந்த நிலப்பரப்பை வென்றதே இல்லை. உலகத்திற்கு அவர் மட்டுமே மகா அலெக்சாண்டராக திகழ்ந்தார். இன்று வரை அவருக்கென யாருமே இல்லை. ஆனால் சூழ்ச்சி எப்பொழுதுமே மாபெரும் சரித்திர புருஷர்களை சாய்த்தது போல அலெக்சாண்டரையும் சாய்த்தது. குடிநீரில் மருந்து கலந்து அவருக்கும் அவர் உடன் இருந்த முக்கிய வீரர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. அதில் அவர் உடல்நிலை சரியில்லாத அலெக்சாண்டர் அவருடைய 32வது வயதில் மரணமடைந்தார். விஷம் கொடுத்தவர்கள் அவருடைய வீரர்களே. சூழ்ச்சிக்கு வீழாத சரித்திரமே இல்லை, முதலமைச்சர் ஜெயலலிதா வரை.